Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद. हरे कृष्णा. जस्ट ஒரே ஒரு செகண்ட். Yes, recording. शाबे मिली युकी करी कीर्तन आरंबिला, कीर्तन आवेश प्रभुरा मन स्थिर हैला. हरे कृष्णा. सभी मिलिया कुदी करे कीर्तन आरंबिला, कीर्तन आवेश प्रभुरा मनस्थिर हैला. Translation. After due consideration, all the devotees began chanting the holy name congregationally. Lord Chaitanya's 128 படிக்கணும் மாதாஜி. 128 மாதாஜி. 128 ஆமா, இது படிச்சாச்சா? 127 படிச்சாச்சு. ராமானந்தரை சந்தித்தார். அச்சமயத்தில் ராமானந்தராயர் தம்முடைய இது படிச்சாச்சு மாதாஜி. இது 128 தான். 128. पूर्वे अपि प्रभु रामानंद மாதாஜி ராஜாஜ்ஞா அது மாதாஜி. 128 राजाज्ञा लाना ते हो आयला कथा दीना, रात्रि दीना कृष्ण कथा रामानंद साने. हरे कृष्णा. पढ़ेंगे माताजी. हाँ पढ़ेंगे माताजी. हरे कृष्णा. राजा नीलना तीर्ण आले कथा दूना, दूर कृष्ण कदा Vimananda Sana. Translation. Upon the order of Sri Chaitanya Mahaprabhu, Sri Ramananda Rai took leave of the king and returned to Jagannath Puri. After he arrived, Sri Chaitanya Mahaprabhu very much enjoyed talking with him both day and night about Lord Krishna and his pastimes. Hare Krishna Mataji. हरे कृष्णा. மறுபடியும் கேக்குறேன், ராமானந்தரா யாரு? விசாகம். லலிதா and அர்ஜுனா. Arjuna Mataji. Okay, Arjuna and Visagasati. லலிதா. No, Vishakasari. விசாகா மாதாஜி. விஷாகசரி. ஆமா விஷாகசரி. எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து இம்பார்ட்டன்ட் கேரக்டர். ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசுறது வந்து அவ்வளவு நல்லா சுவாகசியமா இருக்கும்ன்றதா நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்ம என்ஜாய் பண்ணணும்னா அதுக்கு நம்ம அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளால ரிலேட் பண்ண முடியும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. விசாகா தானே மாதாஜி? ஆமா விஷாகா தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Arjuna காஷி மிஸ்ரா கிருபா काशी मिश्रा कृपा प्रद्युम्न मिश्रादि मिलयना, परमानंद पुरी गोविंदा काशी वरा गमना. हरे कृष्णा. काशी मिश्रे कृपा परद्युम्न मिश्रादि मिलन, परमानंद पुरी கோவிந்த காஷீஸ்வராகமன. ராமானந்தராயரின் வருகைக்கு பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது கருணையினை காசி மிஸ்ரருக்கு வழங்கினார். பிரத்யும்ன மிஸ்ரரையும் இதர பக்தர்களையும் சந்தித்தார். அச்சமயத்தில் பரமானந்தபுரி கோவிந்தர் காசீஸ்வரர் ஆகிய மூவரும் ஸ்ரீ சைத்தன்யரை காண்பதற்காக ஜெகநாதபுரிக்கு வந்தனர். ஹரே கிருஷ்ணா. சோ 3 பேர் வந்துடுறாங்க, ரைட்? காஷி மிஸ்ரா, பிரத்யும்னா அண்ட் பரமானந்தபுரி 3 பேரும் வந்து அங்க சேர்ந்துடுறாங்க அப்படின்னு. ரைட். ஹரே கிருஷ்ணா. யாரு இங்கெல்லாம் நம்ம படிக்க போறோம்? दामोदर स्वरूपा मिलिने परम आनंदा, शिखी माहिता मिलना राया भवनंदा. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. दामोदर स्वरूपा मिलने परम अनंता,
Sikhi Nakti Milana Raya Bhavananda. Eventually, there was a meeting with Swarupa Damodara Goswami, and the Lord became very greatly pleased. Then there was a meeting with Sikhi Maheti and with Bhavananda Raya, the father of Ramananda Raya. Hare Krishna Mata. ஹரே கிருஷ்ணா. பவானந்தா ராயாக்கு வந்து 5 பசங்க இருப்பாங்க. சோ நம்ம பவானந்தா ராயா யாரு? ராமானந்த ராயரோட அப்பா. அது தெரியும். பட் கிருஷ்ணா கதையில யாரு? பாண்டுவா மாதாஜி. வெரி நைஸ், பாண்டு. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். அதே பாண்டவர்கள் மாதிரி 5 பேர் இருப்பாங்க. கௌடஹாயிஹ சர்வா வைஷ்ணவேர ஆகமனா குலீல கிராமவாசி சங்கே பிரதம மில்யானா. ஹரே கிருஷ்ணா. கௌரதே ஹயிதே சர்வ வைஷ்ணவேர் ஆகமானா குலீனா கிராமவாசி சங்கே பிரதம மிலானா. வங்காளத்திலிருந்து எல்லா பக்தர்களும் படிப்படியாக ஜெகநாதபுரிக்கு வரத் தொடங்கினர். அச்சமயத்தில் குலீனா கிராமத்தில் வசித்தவர்களும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை முதல் முறையாக காண வந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குலீனா கிராமத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்றாங்க? முதல்ல அவங்க அங்கதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. நரஹரிதாசாதி யதா கந்தவாசி ಶಿವಾನಂದ ಶೇನ ಸಾಂಗೆ ಮಿಲೀಲ ಸಭೆ ಆಸಿ. ನರಹರಿದಾಸ ಆತಿ ಜದ ಕಂಠವಾಸಿ சிவானந்த சேன சங்கே மிதிலா சபே ஆசி. காலப்போக்கில் நரஹரிதாசரும் ஸ்ரீகண்டத்தில் வசித்த இதர பக்தர்களும் சிவானந்த சேனருடன் இணைந்து கொண்டனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர்கள் அனைவரையும் சந்தித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ என்ன ஆகுது அப்படின்னு சொல்றாரு? சைத்தன்ய மகாபிரபு எல்லாரையும் மீட் பண்றாருன்றதை நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்நான யாத்ரா தேஹி பிரபு சங்கே பக்த கன சபலானா கைல பிரபு குண்டீச்ச மார்ஜனா. ஸ்நான யாத்ரா தேகி பிரபு சங்கி பக்த கணா சபலேன கைல பிரபு கௌடிய மரணா. Translation. After seeing the bathing ceremony of Lord Jagannath, Sri Chaitanya Mahaprabhu washed and cleaned Sri Gaudi temple with Gundicha temple. Gundicha temple with the assistance of many devotees. Hare Krishna. ஜெகநாத் அவரோட குளிப்பாட்டுறது முடிச்ச அப்புறம் அவங்க குண்டிச்சா டெம்பிள் கிளம்பி போறாங்க அப்படின்னு. என்ன எதுக்கு பண்றாங்கன்னா அதை கிளீன் பண்றதுக்கு. ஏன்னா அங்கதான் கொஞ்சம் இருக்க போறாங்க, அதனால. சோ அவர் உடம்பு சரியானதப்போ குண்டிச்சா டெம்பிள்ன்ற இடத்துலதான் வந்து அவரை வச்சுப்பாரு. அதனால அந்த இடத்த வந்து கிளீன் பண்ண போறாரு. அது 1 வருஷத்துக்கு ஒரு வாரம் அந்த டைம் தான் யூஸ் ஆகும். சபா சாங்கே ரத யாத்ரா கைல தர்ஷனா ரத ஆக்ரே நிருத்தியகாரி உத்யானஸ்கமனா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Sabha Sange Radha Yatra Kaila Darshana Rata Agre Nityakari Udhyane Ghamana. After this, Lord Chaitanya Mahaprabhu and all the devotees saw the Radha Yatra, the car festival ceremony. Chaitanya Mahaprabhu himself danced in front of the car, and after dancing, he entered a garden. Hare Krishna Mataji. சோ என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சைத்தன்ய மகாபிரபுவும் மத்த டிவோட்டிஸும் என்ன பாக்குறாங்கன்னா, ரத யாத்திரா பாக்குறாங்க. அதுல வந்து என்னன்னா சைத்தன்ய மகாபிரபுவே ஆடுறாரு அந்த இதுல அப்படின்னு. சோ யாரெல்லாம் 7 குரூப்ஸ் ஃபார்ம் ஆவாங்க. இனிமே அது டீட்டெயிலா படிக்கச்சே வரும். பிரதாப ருதேரா கிருபா கைலசை ஸ்தானே கௌடியா பக்தே அக்னே தீலா விதாயிர தீனே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரதாப ருதேரா கிருபா கைலசை ஸ்தானே கௌடிய பக்தே அஞ்ஞா தில விதாயோதினே. அந்த தோட்டத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது கருணையினை மன்னர் பிரதாப ருத்ரருக்கு வழங்கினார். அதன் பின்னர் வங்காள பக்தர்கள் இல்லம் திரும்புவதற்கு சற்று முன்பாக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பகவான் தனிப்பட்ட கட்டளைகளை
வழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க அந்த டைம்னா, பிரதாப் ருத்ராக்கு நம்ம படிக்கிற ஸ்லோகத்திலயும் இது ஒண்ணு இருக்கு. அவர் வந்து அவரோட கருணை கொடுக்குறாரு அப்படின்னு. அது என்னன்றதெல்லாம் நம்ம டீடைல் இது என்ன ஆகுதுன்னா சமரி மாதிரி அவர் கொடுத்துடுறாரு. ஏன்னா அவருக்கு என்ன வயசு யாரு ஆத்தர் இந்த சைத்தன்யாக்கு? இவரு அவர் கவிராஜ் கவிராஜ் கிருஷ்ணதாஸ் கவிதாஸ் கோஸ்வாமி. கிருஷ்ணதாஸ் கவிராஜ். எதுக்கோசரம் அவர் சமரி கொடுக்குறாரு? பின்னாடி சைத்தன்ய மங்களம் அது இன்னொரு புக் இருக்கு மாதாஜி, விரிவா பாகவதம், சைத்தன்ய பாகவதம். அது அதுல இருக்கிறது இதுல இல்ல. இதுல இருக்கிறதுல வந்து இன்னும் டீடைலா அதுக்கப்புறம் கொடுக்குறாரு. பட் இப்போ நம்மளுக்கு சமரி எது கொடுக்குறாரு? பின்னாடி விரிவா கொடுக்கறாரா? பின்னாடி லாங்கா கொடுத்துட்டு இருக்காரு. சைத்தன்ய பாகவதத்துல விரிவா கொடுக்கிறாரு. நான் சைத்தன்ய மாதாஜி பாகவதம் இதுல இருக்கிறது அதுல இருக்காது, அதுல இருக்கிறது இதுல ஸோ இருக்காது. நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா ஒருத்தங்க ஆன்சர் சொன்னாங்கன்னா அதை கேளுங்க. ஏன்னா அதே தான் மல்லிகா மாதாஜி சொன்னாங்க, அது இல்லைன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் புஷ்பா மாதாஜி ரிப்பீட் பண்றாங்க, அது அப்படியே பிரேமா மாதாஜி ரிப்பீட் பண்றீங்க. அது இல்ல ரீசன். ஸோ எப்பவுமே ஸ்ரவணம் இஸ் இம்பார்ட்டன்ட். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டாதான் நம்ம கரெக்டா இருக்குமா, இல்லைன்னா நம்ம சொல்றது கரெக்ட் ஆச்சுன்னா நம்மளுக்கு அது ஞாபகம் இருக்கும், தப்பாச்சுன்னா அந்த தப்பும் ஞாபகம் இருக்கும், கரெக்ட் ஆன்சர் தெரியாது. ஆல்ரெடி அது இல்ல. ஸோ அது இல்ல ரீசன். ஸோ வாட் இஸ் அதர் ரீசன்? அது எழுதினவர் வேற, இது எழுதினது வேறமா? இது ரெண்டுமே இது ஒருத்தர் எழுதினது கிருஷ்ணதாஸ் கவிதாஸ் கோஸ்வாமி இங்க சமரி கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் இதை பத்தி டீடைலா சொல்றாரு. ஏன்னு கேக்குறேன். டீடைல் பின்னாடி வருது மாதாஜி. எல்லாருக்கும் புரியணும்னு சொல்லிட்டு. ஓகே, அது டீடைலா சொன்னா உங்களுக்கு புரியாதா? புரியும், ஷார்ட்டா சொன்னாதான் புரியும். ஆக்சுவலா ஷார்ட்டா சொல்றதை விட டீடைல் தான் நம்மளுக்கு புரியும். யூசுவலா நம்மளுக்கு வந்து டீடைலா கொடுத்துட்டு அப்புறமா இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விவரமா நைஸ் ட்ரை. பட் அது இல்ல. யூசுவலா ஃபுல் டீடைல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சம்மரி பண்ணுவாங்க. பட் இதுல ரிவர்ஸ்ல பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு எல்லா இடத்த பத்தியும் சொல்றதுனால எல்லாருக்கும் புரியணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாதாஜி. டீடைலா இருந்தாலும் புரியும்ல ப்ரோ. டீடைலா இன்னும் புரியும். இப்போ யாருக்குமே புரியலையே. முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஏன் பண்றாரு? அதுதான் ஏன் பண்றாரு. கரெக்ட். பட் ஏன் பண்றாரு? ஒரேதான் கொடுக்க முடியாது. புத்தியில ஏறாது, நம்ம புத்தியில ஏறாது மாதாஜி. இது புத்தியில ஏறிச்சா பிரபு? இப்போ நான் முந்தானே தென்ன நடத்தினேன்னு சொன்னா டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்களா எல்லாரும்? டீடைல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சம்மரி சொன்னா நீங்க சொல்றது கரெக்ட் ரிவிஷன். பட் சம்மரி எடுத்தோடனே சொன்னா கஷ்டம் ஆச்சே. சரி, பகவத்கீதா கிளாஸ் நம்ம நடக்கிறச்சே கூட நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டீடைல் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் தான் சம்மரி சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சம்மரி சொல்லிட்டு எடுக்க மாட்டாங்க ஜென்ரலா. சுருங்க சொல்லி விளங்க வைத்தல்னு கூட சொல்லுவாங்க. சோ பேசிக்கலி என்னன்னா அவர் வந்து ஆல்ரெடி அவர் எழுதுறச்சே அவர் வயசு என்ன? அவருக்கு அதிக வயசாச்சு. அதிகம்னா எப்படி இருந்துச்சு? கிருஷ்ணராஜ 90 சீனியர் சிட்டிசன் மாதாஜி. அவர் சீனியர் சிட்டிசன். கரெக்ட். 90 இயர்ஸ் பிளஸ். அதனால வந்து அவருக்கு வந்து தான் உயிரோட இருப்போமோ இல்லையோன்னு அவருக்கு தெரியல. அதனால அவர் உடனே கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணி வச்சுட்டு போயிடுவாரு, அப்புறமா விளக்கிக்கலாம். அதுதான் இருந்தா அப்புறம் விளக்கிக்கலாம்னு சொன்னாரு. சொன்னாருன்னு சொல்லிட்டு அவர் சம்மரி எழுதினாரு. இதுதான் ஆக்சுவல் ரீசன். ஏன்னா நீங்க சொன்ன எல்லா ஆன்சர்ஸ் ஓகே, பட் அது எக்ஸாக்ட் ரீசன் அது இல்ல. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் நான் படிக்கலையா? ஓகே. பிரத்யப்தா ஆஷிதே ரதா யாத்ரா தர்ஷனே ஏயி சலே சாகே பக்தா கணேர மில்லனே. ஹரே கிருஷ்ணா. प्रत्यप्त आसी प्रेरता यात्रे दर्शने यही सले सागे भक्त कण मिलने. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வங்காள பக்தர்கள் அனைவரையும் ஆண்டுதோறும் சந்திக்க விரும்பினார். எனவே ரத யாத்திரை திருவிழாவை காண ஆண்டுதோறும் வரும்படி அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எவ்ரி இயர் பார்க்கணும்னு ஆசைப்படுறதால எல்லாரும் எவ்ரி இயர் வரணும் அப்படின்னு அவர் ரூல் போட்டாரு. ஹரே கிருஷ்ணா. सर्वभमगरे प्रभुर भिक्षा परिपाति सातिर माता कहे याते राधिहा युक्षाति. सर्वभमगरे प्रभुर भिक्षा परिपाति शाटीर माता कहे जाते रांटी युक्षाति. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌம பட்டாச்சாரியரின் இல்லத்தில் உணவருந்த அழைக்கப்பட்டார். அவர் நன்றாக உணவருந்தி கொண்டிருக்கையில் சர்வபௌம பட்டாச்சாரியரின் மருமகன் அவரது மகளான ஷாட்டியின் கணவன் அவரை இகழ்ந்துரைத்தான். அதனால் ஷாட்டியின் அன்னை ஷாட்டி விதவையாகட்டும் என்று பிரார்த்தனை செய்து அவனை சபித்தாள். வேறு விதமாக கூறினால் அவள் தனது சொந்த மருமகளையே மரணமடையும்படி சபித்தாள்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது அவ்வளவு ஈஸி இல்லை. இன்னைக்கு சொல்ற மாதிரி கோ டையா கோ டு ஹெல்யா அந்த மாதிரி இல்ல. இது 500 வருடங்கள் முன்னாடி நடந்தது. சோ நம்மளுக்கு அந்த சீரியஸ்னஸ் தெரியும். அப்படி இருக்கச்சே மருமகன் இறந்துடணும் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? மகள் விதவி ஆகணும்னாலும் பரவாயில்ல, ஆனா ஆண்டவனை வந்து மோசமானவனா இருப்பான் மாதாஜி. மோசம் இல்ல, ரொம்ப தங்கமானவன் தான். ஆனா அவன் வந்து ஆண்டவனை வந்து அவனுக்கு ஒரு ஏத்திஸ்ட் வச்சுக்கோங்களேன், ஆண்டவன் மேல நம்பிக்கை இல்ல. அதனால அவன் வந்து கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாங்க சாப்பிடுறச்சே. சோ பேசிக்லி மோசமானவர இருந்தா நம்ம அந்த காலத்துல என்ன சொல்லுவீங்க? கல்லானாலும் புருஷன். சோ கல்லுக்குள்ளேயே புருஷனா வச்சுக்கிறச்சே எதுக்கு ஒருத்தனை வச்சுக்க மாட்டாங்க? ஏன்னா அது வந்து பரோதர்மம். கிருஷ்ணரை யாராவது பேசினா அது கூப்பிடு, அது வந்து ஒண்ணு அவங்களை கொலை பண்ணிடணும், இல்ல நம்ம அந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு. அந்த லாஜிக்ல இவங்க என்ன சொல்றாங்கன்னா அவன் இறக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மோசமானவன் நம்மளுக்கு தேவையில்லைன்னு. அந்த லாஜிக் படி பார்த்தா இந்த காலத்துல இருக்கிற 99% ஆளுகளை இறக்கணும் தான் நம்ம கும்பிடணும். ஏன்னா முக்கால்வாசி பேரு ஏத்திஸ்டா தான் இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. वर्षांतरे अद्वैताडी भक्तेर आगमना प्रभु रे देखिते सावे करिल गमना. वर्षांतरे अद्वैतादि भक्तो आगमन प्रभु रे देहिते सवे திரிவாகமனா. ஆண்டின் இறுதியில் அத்வைத ஆச்சாரியரால் தலைமை தாங்கப்பட்ட வங்காள பக்தர்கள் அனைவரும் மகாபிரபுவை காண மீண்டும் வந்தனர். உண்மையில் ஜெகநாதபுரியில் பக்தர்களின் பெரும் கூட்டம் காணப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா டிவோட்டிஸ் பெங்கால் வந்து அத்வைத ஆச்சாரியா வந்து கூட்டிட்டு வர்றாரு மறுபடியும். அதாவது வருஷம் வருஷம் இது நடக்கிற விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு கிராமம் உண்டு இல்ல, சுத்தி இருக்கிறது ரைட். ஏன்னா அவர் இருந்த கிராமத்தை விட்டு வேற சாந்திப்பூர்ல தான் நம்ம அத்வைத ஆச்சாரியா இருந்தாருன்றது நம்மளுக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஆனந்தே சப்பாரேனியா தேசவாசஸ்தானா சிவானந்த சேனே கரே சபார பாலனா. ஹரே கிருஷ்ண ஆனந்தே மாதாஜி. சபரேனிய தேன வாசஸ்தானா சிவானந்த சேனே கரே சபார பாலனா. வங்காளத்திலிருந்து எல்லா பக்தர்களும் வந்தடைந்த போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர்களுக்கான வசிப்பிடங்களை ஏற்பாடு செய்தார். அவர்களின் பராமரிப்பிற்கு சிவானந்த சேனர் பொறுப்பாளியாக நியமிக்கப்பட்டார். சோ சைத்தன்ய மகாபிரபு என்னன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ரெசிடென்ஷியல் குவார்டர்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு. அவர் சிவானந்த சேனாவை தான் இன்சார்ஜா போட்டிருக்காங்க அப்படின்றதும் நம்ம பாக்குறோம். சிவானந்த டூர் கோஆர்டினேட்டர் வச்சுக்கோங்க நம்ம பாஷால. யாத்ரா முதலே சொல்லியிருக்கீங்க மாதாஜி, டூருக்கு ஏற்பாடு செய்யறவரு. शिवानंदेरा सांगे आयला कुकुर भाग्यवान प्रभुर चरण देही कैला अंतर्दाना. ಶಿವಾನಂದ್ರೆ ಸಾಂಗಿ ಐಲಾ ಕುಕುರ ಭಾಗ್ಯವಾನ ಪ್ರಭುರ ಕರಣ ದೇಕಿ ಕೈಲ ಅನರ್ಥದಾನ ಅಂತರ್ದಾನ. A dog accompanied Shivananda Sena and the devotees, and that the dog was so fortunate that after seeing the lotus feet of Lord Chaitanya Mahaprabhu, it was liberated and went back home, back to Godhead. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா பிரபு. சைத்தன்ய மகாபிரபு வந்து அவர் சாப்பிடுற தேங்காய் இருக்குல்ல, அந்த இளநீர், அந்த அது வந்து அவருக்கு நாய் கொடுத்தாரு. அவர் கையால அந்த வாங்கினோம்னா அந்த நாய் எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஸோ பேசிக்கலி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல கூட எல்லாமே கிருஷ்ணருக்கு நிறைய பெட் இருக்கு. பெட் கேட் இருக்கு, பெட் டாக் இருக்கு, பெட் ஹார்சஸ், பெட் டியர், பெட் மங்கி, இதுக்கு பேர் கூட இருக்கு, எனக்கு ஞாபகம் இல்லை. பட் இந்த மாதிரி பெட் பேரட் இதெல்லாம் வந்து இருக்கு. ஸோ ஒரு ஒரு பாவத்துல ஒரு ஒரு அனிமல்ஸ் கூட அங்க இருக்காங்க. பூலோகத்துல ஒண்டிதான் அனிமல் இல்ல, அந்த இது அதுவும் அங்க இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. பதே சர்வபாமா சஹா சபார மீலனா சர்வபாமா பட்டாச்சாரியரா காஷிதே கமனா. सर्वभामा साहा सबल मिलेना सर्वभामा पट्टाचार्य कास्ति गमना. படிங்க மாதாஜி டிரான்ஸ்லேஷன். Everyone met Sarvabhauma Bhattacharya on his way to Varanasi. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. வாரணாசி போற வழியில எல்லாருமே சர்வபாமா பட்டாச்சாரியா பாக்குறாரு அப்படின்னு தெரியும். ஹரே கிருஷ்ணா. பிரபு ரே மில்லிலா சர்வ வைஷ்ணவ ஆஷியா
ஜல கிரீடா கைலா பிரபு ஷபாரேலா இலா இயா. ஹரே கிருஷ்ணா. पूरे मिलया सर्व वैष्णवासिया जले क्रीडा लीला प्रभु सबारेला लीला लिया. Translation. After arriving at Jagannath Puri, all the Vaishnavas met with Sri Chaitanya Mahaprabhu. Later, Sri Chaitanya Mahaprabhu parted in the water, taking all the devotees with him. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாரு, அவர் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. அப்ப வந்து சைத்தன்யாவை பாக்குறாங்க. அப்ப வந்து அவர் என்னன்னா அந்த தண்ணியில வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இது செம்ம காமெடி ஆகும். இப்பதான் நித்யானந்தா பிரபுவும் அத்வைத ஆச்சாரியும் அப்புறமா வரும் அப்படியே அடிச்சுப்பாங்க. இவரும் விளையாடுவாரு. பட் அவங்க 2 பேரும் எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. சபாலானா கைல குண்டீச்சா கிரீஹ சம்மார்ஜனா ரதே யாத்ரே தர்ஷனே பிரபுர நர்த்தனா. ஹரே கிருஷ்ணா. சபாலஜ கைலகுண்டி சாக்ரிக சம்மர்ஜனா ரதயாத்ர தர்ஷனே பிரபுர நர்தனா. மகாபிரபு அனைத்து பக்தர்களுடன் இணைந்து குண்டிச்சா கோயிலை முழுமையாக தூய்மை செய்தார். அதன் பின்னர் பக்தர்கள் ரத யாத்திரை திருவிழாவையும் ரதத்திற்கு முன்பாக நிகழ்ந்த மகாபிரபுவின் நடனத்தையும் தரிசித்தனர். ஹரே கிருஷ்ணா அதெல்லாம் மாதாஜி. பார்த்தாங்க அப்படின்னு தெரியும். அடுத்தது பிரபு படிக்கட்டும். ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்லோகம் சொன்னேன். उपवाणी कैला प्रभु विविध विलासा प्रभुर अभिषेक कैला विप्र कृष्ण दासा. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட் பிரபு படிக்கட்டும். பத்மா மாதாஜி ஒரு செகண்ட். எஸ் பிரபு ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உபவனே கைல பிரபு விதவித விலாசா பிரபுர அபிஷேக கைல விப்ரகிரி ஷதாசா. ஜெகநாதர் கோயிலிருந்து குண்டிசாவிற்கு செல்லும் வீதியை ஒட்டியுள்ள தோட்டத்தில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பல்வேறு நிலைகளை நிகழ்த்தினார். கிருஷ்ணதாசர் என்னும் பிராமணர் பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவுக்கு அபிஷேக நிகழ்ச்சியை நடத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து என்னன்னா கிருஷ்ணதாஸ் வந்து என்ன ஆகுது, பிராமணா நேம் கிருஷ்ணதாஸா வந்து அவர் குடிப்பாட்டுறது பண்றாரு சைத்தன்யா மகாபிரபு அந்த செரிமனி. ரைட். அவர் இந்த கிருஷ்ணதாஸ் கவிராஜ் வேற, இவர் வேற. ஓகே. ஸோ சைத்தன்யாக்கு இவங்க எல்லாம் அந்த குண்டிச்சாக்கு வந்த அப்புறம் சைத்தன்யா பிரபு நிறைய பாஸ்ட் டைம்ஸ் டான்ஸ் ஆடுறது நிறைய எனாக்ட் எல்லாம் பண்ணுவாரு. அங்கதான் லக்ஷ்மி டிராமா எல்லாம் போட்டுட்டு இருப்பாருன்றதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பத்மா மாதாஜி. गुंडीचाती नृत्यांगे कैल जल जेती खेली हीरा पंचमी ते देखिला लक्ष्मी देवी रखेली. हरे कृष्णा. ओडिशा ते नित्या अंदे कैल जल केली हेरा पंचमी ते देखिल லக்ஷ்மி தேவி ரகேலி. குண்டிசா கோயிலில் நடனமாடிய பின்னர் மகாபிரபு தமது பக்தர்களுடன் நீரில் விளையாடினார். ஹேரா ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணுங்க பத்மா மாதாஜி. பை மிஸ்டேக் நான் மியூட் பண்ணிட்டேன். நிறைய டிஸ்டர்பன்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல படிக்கட்டும் பிரபு. மாதாஜி பாதி படிச்சிட்டு இருக்காங்க. முடிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹேரா. அவர்கள் அனைவரும் செல்வ திருமகளான லட்சுமி தேவியின் செயல்களை கண்டனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல வேணாம் மாதாஜி. சோ பேசிக்கலி லக்ஷ்மி அவங்களோட அந்த ஆக்டிவிட்டி பேசிக்கலி அவர் அந்த எனாக்ட் பண்றாரு அப்படின்றத. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. कृष्ण जन्म यात्रा ते प्रभु गोपवेश हैला ददी बार बही ताबे लगुड पीरा ईला. प्रभु படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண ஜன்ம ஜாத்ராதே பிரபு கோபவேஷ ஐலா ததிபார வகி தவே லகுண்ட காலே. பகவான் கிருஷ்ணன் பிறந்த நாளான ஜென்மாஷ்டமி அன்று ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஒரு இடையர் குல சிறுவனாக உடைத்துக் கொண்டு தடியின் இரு முனைகளில் தயிர் பானைகளை வைத்து அதை ஒரு தராசு போல தோளில் சுமந்து வந்தார். கம்பு சோற்றுவதில் ஈடுபட்டார். ஹரே கிருஷ்ணா மாதா. நம்ம பண்ணுவோம் இல்லையா அந்த குச்சியில ரெண்டு அந்த மாதிரி அவர் வந்து பண்றாரு. சோ இது என்னன்னா அவங்க அப்படி பண்ணிப்பாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் போறச்சே அந்த சாமானு சாப்பிடுறதெல்லாம் அதுல எடுத்துன்னு போறதுக்கு. அதே மாதிரி அவரும் பண்ணிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. இந்த குண்டிச்சா வந்து பிரதாப் கிங்கோட ஒய்ஃபுங்களா குண்டிச்சா? குண்டிச்சா வந்து யார் ஒய்ஃப்னு டக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்ல பிரபு. ஃபியூ மினிட்ஸ்ல நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. யாரும் ஒய்ஃப், ஓகே பட் நான் சொல்றேன். ஓகே. கௌடேரா பக்தகணே தாபே கரில விதாயா சங்கேர பக்த லாங்கே கரே கீர்த்தன சதாயா. கௌடேர பக்தகணே தபே கரில விதாய சங்கீர பக்தலகா கரே கீர்த்தன சதாயா. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கௌட தேசத்திலிருந்து வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரியா விடை வழங்கினார். தம்முடனே எப்போதும் தங்கி இருந்த அந்தரங்க பக்தர்களுடன் இடையராத கீர்த்தனத்தில் ஈடுபட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அது அவரு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அவர் எங்க நிடே குடாமனா அந்த கவர்ட் பாய்ஸ் பத்தி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. பிருந்தாவன இல கைலா கௌடேர கமனா பிரதாப ருத்ரா கைலா பாத்தே விவித சேவனா. ஹரே கிருஷ்ணா. वृंदावन जाईते कैल कौडेर गमन பிரதாபுத்திர கைல பதே விவித சேவன. விருந்தாவனம் செல்வதற்காக மகாபிரபு கௌட தேசத்திற்கு வங்காளத்திற்கு சென்றார். அவ்வழியில் மன்னர் பிரதாபருத்ரர் மகாபிரபுவை திருப்திப்படுத்துவதற்காக பல்வேறு சேவைகளை செய்தார். ஹரே கிருஷ்ணா. பிரபு பிரதாப் ருத்ராவே மீட் பண்ணல. அவர் பிரதாப் ருத்ரா இல்ல, அந்த இது நம்ம இந்திரத்யும்னா இல்ல, அவரோட மனைவி. பட் ஐ வில் செக் அண்ட் டெல். ஹரே கிருஷ்ணா. கேக்குதா நான் பேசுறது? கேக்குதுங்க மாதாஜி. ஏன்னா இந்திரத்யும்னா கேக்குறது. இந்திரத்யும்னா அது வந்து ஒரு பெரிய கதை இருக்கு. அவர் தான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு இல்லையா, அந்த ஜெகன் சிற்பம். சோ அதுல இருந்து ஸ்டோரி கண்டினியூ ஆகுது. அந்த பரம்பரை தான் எல்லாருமே வராங்க. இந்திரத்யும்னா தான் ஃபர்ஸ்ட் இது இருக்கு இல்லையா, அவரோட அந்த இந்திரத்யும்னால இருந்து வர பரம்பரை இவங்க தான் நிறைய பேர் அப்படியே அந்த ஒரிசால வராங்க. மோஸ்ட்லி குண்டிச்சா அமருது. ஏன்னா பிரதாப் ருத்ராவை மீட் பண்ற லெவல்லே இல்லையே, குண்டிச்சா ரொம்ப வருஷமா இருக்கு. பிரதாப் ருத்ரா எனக்கு காட்டுறாங்க. சோ பிரதாப் ருத்ராவோட ஃபாதர் கல்யாணம் பண்ணிக்கிற பெண்ணு தான் வேற ஊர்ல இருந்து வந்து அந்த மூக்கு ரிங்கு ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப காஸ்ட்லி. அது வந்து அந்த கோயில் சாமி கொடுத்துருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கதையெல்லாம் போயிட்டே இருக்கும். அவங்க சண்டேல தான் கணேஷா கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே குண்டிச்சா டெம்பிள் இருக்கு, ரைட்? சோ அதனால அதுக்கு earlier, right? ஹரே கிருஷ்ணா. பிருந்தாவன ஏதா கைலா கௌடீர கமனா. முடிச்சாச்சு. பூரி கோஷானி சாங்கே வஸ்தர பிரதான பிரசங்கா ராமானந்த ராய ஐலா பன்ராக பர்யந்தா. ஹரே கிருஷ்ணா. பூரி கோசாங்கி சங்கே வஸ்திர பிரதான பிரசங்கா ராமானந்த ராய் ஆயிலா பக்தரங்க பர்ஜந்தா. வங்காளத்தின் வழியாக பிருந்தாவனத்திற்கு செல்லுகையில் சில துணிகள் பூரி கோசாயுடன் பரிமாற்றம் செய்யப்பட்ட சம்பவம் நிகழ்ந்தது. ஸ்ரீ ராமானந்த ராயர் பத்தரக நகரம் வரை பகவானுடன் வந்தார். சோ என்னன்னா அவ்வளவு தூரம் வந்தாரு. துணிகள் பேசிக்கலி விருந்தாவன் அந்த பெங்கால் மூலமா தான் அந்த பிசினஸ் எல்லாம் நடந்துச்சு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் க்ளோத்ஸ் எல்லாம் அங்க நடந்துச்சு அப்படின்றாங்க. சோ நம்ம இதோட நிறுத்திக்கலாம், நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். ஸ்லோகம் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. बहु शास्त्रे बहु वाक्ये चित्त ब्रह्महाया साध्या साधन श्रेष्ठा नाहाय निश्चय निश्चय. बहु शास्त्रे बहु वाक्ये ब्रह्महाया साध्या साधन श्रेष्ठा नाहाय निश्चय. बहु शास्त्रे बहु वाक्ये चित्त ब्रह्महाया साध्या साधन श्रेष्ठा नाहाय निश्चय. बहु शास्त्रे बहु वाक्ये ब्रह्महया साध्या साधन श्रेष्ठा. गो अंगे यतालोम तथा सहस्र वष्टरा गो व्याधि रौरव मध्य पचे निरंतरा. गो अंगे यतालोम तथा सहस्र वष्टरा गो व्याधि रौरव मध्य पचे निरंतरा.
गोयांगे यथा लोमा तथा सहस्रवत्सरा गोयाडी रौरवा मध्ये पचे निरंतरा गो अंगे यदालोमे तथा ततसहस्रवत्सरा सहस्रवत्सरा गौराचन्द्रा गो निरन्तरा पचे அதாவது ரௌரவான்றது வந்து நரகம் பேரு. நிரந்தரா கோ அங்கே யதா லோம்ப, லோம்பனா முடி, அங்கேனா நம்ம கோனா கவு, அதை கொலை பண்றவங்க, அந்தம் பண்றவங்க. யதா லோமனா அது உடம்புல எத்தனை இருக்கோ அத்தனை அத்தனை thousands of years என்ன பண்றாங்கன்னா கோவியாதி ரௌரவா, ரௌரவான்றது ஒரு நரகம். அங்க மத்திய பச்சைன்ற இடத்துல வந்து நிரந்தரமா இருப்பாங்க, அவ்வளோ ஆயிரக்கணக்கான வருடங்கள் இருப்பாங்க அப்படின்னு. यारे देखा तारे कहा कृष्ण उपदेशा हमारा ज्ञान गुरु हाना तारे देशा यारे देखा तारे कहा कृष्ण उपदेशा हमारा अज्ञाय गुरु Krishna Upadeshana, Srimad Bhagavatam and Bhagavatam, right? Srimad Bhagavad Gita and Bhagavatam. So, yara deke thara kahu. யாரெல்லாம் நீ மீட் பண்றியோ, யாரா தேக்கே தாரா கஹா சொல்லு கிருஷ்ண உபதேசத்தை பத்தி. அமாரா அக்ஞான குரு, அப்படி இருக்கிறவங்க என்னன்னா பர்மனண்டா அக்ஞான குரு ஆயிடுவாங்க. ஆனா தாரா ஏ தேசா, உலகத்துக்கே அவங்க குரு ஆயிடுவாங்க அப்படின்னு. யாரா தேக்கா தாரா காஹுவா கிருஷ்ண उपदेशा हमारा अज्ञान गुरु हाना तारा ए देसा यार तबुना बादी बे तुम्हारा विषय तारंगा पुनरदिये तानी पाबे मोर संगा तुम्हारा विषय माताजी स्क्रीन மேல போயிட்டு மேல போயிடுச்சு. तुम्हारा विषय तरंगा नबी ये तानी पापे मोर संगा कबुना बादी बे तुम्हारा विषय तारंगा पुनरपि एतान्वी पाबे मोर संगा कबुना बादी बे तुम्हारा विषय तरंगा पुनरपि एतानी मोरे संगा जीवेरा निष्ठारे लागी सूद्र कैला व्यासा हमारा अज्ञान हमायावती भाषा सुनी होया सर्वनाशा जीवेरा निष्ठारा लागे सूद्र काले व्यासा हमारे भाषा सुनी ले आया सर्वनाशा जीवेरा निष्ठारा लागी सूत्र कैला व्यासा मायावती भाषा सुनी ले सर्वनाशा जीवर निष्ठारा लागे सूद्र काल्य व्यासा मायावती भाषा सुनिले हाय सर्वनाशा किबा विप्रा किबा न्यासी सूद्र के नाया ये कृष्ण तत्ववेता से गुरु हाया सूद्र के नाया गुरु हया किबा विप्रा किबा नासी सूद्र के नाया ये कृष्ण तत्ववेता से गुरु हाया किबा विप्रा किबा नासी सूद्र के आया ये कृष्ण तत्ववेता से गुरु हाया विप्रकाये मुक्रामी शब्दार्थ ना जानी शुद्ध शुद्ध पढ़ू गीता पढ़ी गुरु आज्ञा मानी विप्रकाये मुक्रामी शब्द ना जानी शुद्ध शुद्ध गीता पढ़ी गुरु आज्ञा मानी विप्रकाये मुक्रामी शब्दार्थ ना जानी शुद्ध शुद्ध गीता पढ़ी गुरु आज्ञा मानी विप्रकाये मुक्रामी शब्दार्थ ना जानी शुद्ध शुद्ध गीता पढ़ी गुरु आज्ञा मानी
சோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மறுபடியும் நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. மாதாஜி இந்த இந்திரதிபன் பத்தி கொஞ்சம் அப்புறம் சொல்லுங்க, முடிஞ்சதுனாக்கா. நோ இந்திரதிபன் ப்ராப்ளம் பத்தி பிரபு. நாளைக்கு ஐ திங்க் மோஸ்ட்லி இந்திரத்யும்னாவோட வைஃப் தான், பட் ஐ ஜஸ்ட் செக். ஹரே கிருஷ்ணா. ஆமா 100% நீங்க சொல்றது கரெக்ட். குயின் தான் போட்டிருக்காங்க. குயின் குண்டிச்சான் தான் போட்டிருக்காங்க குயின் இந்திரதிபனோட. குண்டிச்சா. நீங்க சொல்றது 100% கரெக்ட். மாதாஜி செக் பண்ணிக்கலாம். குண்டிதான்ங்கிற ஒரு இடமும் இருக்குல்ல மாதாஜி. குண்டிச்சான்ற இடத்துக்கு ஆமா பேர் எதுக்கு வந்துச்சுன்னு கேக்குறாரு ஆமா பிரபு. குண்டிச்சான்றது இடம் தான், பட் அது ஆமா எந்த அது பேசிஸ்ல அது வந்துச்சு டெம்பரவரி ஹார்ட் ஆஃப் ஜெகநாத். இந்த ரத யாத்திரை போகும்போது அங்க போகும்போது தங்குவாரு, அங்க டெம்பரரியா ஸ்பான் பண்ணாங்க. தங்குவாரு. ம். ஷூர் பிரபு. அந்த ஐ லெட் பெண்ணுனால அந்த பேரா மாதாஜி? இல்ல ஆமா, அதனால அந்த இடத்துக்கு குண்டிச்சான்னு வைக்கிறாங்க அவங்க. முடிச்சா ஓஹோ, ஹரே சரி கிருஷ்ணா. சரி.